Away நமக்கு வந்து first thing when we try to go with God, so the world will oppose us. So அது ஒரு விஷயம். அடுத்தது second step what will happen is when you want to go deeper, in God, நம்ம fleshly nature வந்து நம்மளை resist பண்ணும். ஓகே, கொஞ்சம் டெப்த்தாக போகும்போது பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் நம்மளை வந்து இந்த ப்ளெஷரபுள் ஆக்டிவிட்டீஸ்லாம் யோசிக்கும் போது ஐயோ இதெல்லாம் வேண்டாம், தேவனுக்கு பிடிக்கல, இந்த தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே வரும்போது நம்ம ஃப்ளஷ் என்ன பண்ணணும்னா இட் வில் நாட் அலோவ் யூ டு ஃபாலோ த வேர்ட் ஆஃப் காட். ஸோ அதுக்கும் நம்ம வந்து தேவனத்தில் ஹோலி ஸ்பிரிட்டுக்கான பவரை கேட்கணும். அப்போ ஐ வாண்ட் டு வாக் எனக்கு இந்த ஃப்ளஷ் நான் இதை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்றது கேட்கும்போது அது எப்படி ஓவர் கம் பண்ண முடியும்னா எவ்ரிடே த கிரைஸ்ட் லைக் நேச்சர். அந்த நேச்சர் என்னென்னா ஹம்பிள்னஸ். Let always be humble before God. Surrender everything. Let us surrender everything to Him.